வெல்கம் பேக் டு நிக்கி vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவனம் பார்க் பத்தி தான் பார்க்க போறோம். இதுதான் நம்ம அவனம் பார்க்குக்கு போற வழி. பார்த்துட்டு இருக்கோம். இனிமே உள்ள போய் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். பார்க்குக்குள்ளேயே 2 பார்க் இருக்கு. ஒரு அவன்ஹம் பார்க், ஒரு மில்லா பார்க். வாங்க நம்ம பார்க்கலாம். ரெண்டையுமே ஒரு vlog-ஆவே பார்த்துடலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். இங்க வந்து கார்லாம் போக முடியாது, அதுக்காக தான் இதை வச்சிருக்காங்க. ஆனா சைக்கிள் ஓட்டுறவங்க எல்லாருமே போய்க்கலாம். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்தால் மட்டும் அவங்களே ஒரு பின் யூஸ் பண்ணி அவங்க உள்ளே போய்ப்பாங்க. என்ட்ரன்ஸில் என்ன வச்சுருக்காங்கன்னா 5 mph ஸ்பீட் லிமிட்டு தான் இங்கே அவனம் பார்க்கில் அலோடு. நம்ம அதை தாண்டிட்டோம்னா 75 pounds நம்மளுக்கு ஃபைன் கொடுத்துருவாங்க. 75 poundsனால் எவ்வளோன்னு தெரியுமா? 7500 rupees இந்தியன் மணிக்கு. அதனால இங்கே வந்து 5 mph ஸ்பீடோடையும் கம்மியாக தான் போக முடியும். சைக்கிளிஸ்டே அப்படி தான் போகணும். நான் உங்களுக்கு இப்போ அவனம் பார்க்கோட வியூ தான் காமிச்சிட்ருக்கேன். இதுதான் அந்த ஓவரால் வியூ. இந்த அவனம் பார்க் தான் இது. இங்கே தான் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வச்சாங்கன்னா நடக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. இந்த கிரவுண்ட் இதில் ஃபேமிலிஸ்லாம் வந்தால் ஸ்டே பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே இது ஒரு வே. இந்த வே எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இங்கே சுற்றி காமிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும் எல்லாமே. இந்த சைடோடி போனால் ஜாப்பனீஸ் கார்டனுக்கு போகலாம். ஜப்பானில் இருக்கிற மாதிரி ஒரு கார்டன் இங்கே இருக்குது. அந்த சைட் போனால் வெஸ்ட் லேக் போய்க்கலாம். நாங்கள் இப்போது இங்கே சிட்டி சென்டரில் தான் வந்துட்டு இருக்கோம். இங்கே சிட்டி சென்டர் இருக்குது. அந்த பக்கத்தில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இனிமேல் நாங்கள் ஜாப்பனீஸ் கார்டன் போயிட்டு வெஸ்ட் லேக் போய்க்கலாம். இதுதான் ஜாப்பனீஸ் கார்டன். இந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், அழகாக ஸ்லாண்டிங்காக தான் வளர்ந்துருக்கும். இது வந்து ஜாப்பனீஸ் கார்டனோட அவுட்டர் ஏரியா. நான் உங்களுக்கு வந்து உள்ளே போயும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளார்ஸ் இருந்துச்சு. இது இங்கே வந்து ரோஸ் எல்லாம் அப்படி பூத்து குலுங்குச்சு. ஆனால் இப்போ வந்து 2-3 நாளாக தொடர்ந்து மழையாகவே இருந்ததுனால எல்லாமே விழுந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் தான் இருக்குது. இதுதான் ஜாப்பனீஸ் கார்டனோட என்ட்ரன்ஸ் ஏரியா. நம்ம இப்போ ஜாப்பனீஸ் கார்டனுக்குள்ளே தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளார்ஸ், ரொம்ப வித்தியாசமான ஃப்ளார்ஸ்லாம் இங்கே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதுதான் இந்த ஜாப்பனீஸ் கார்டனோட ஹிஸ்ட்ரி இருக்குது. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஜாப்பனீஸ் கார்டனுக்குள்ளேயே ஒரு பாண்ட் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் நிறைய மீனெல்லாம் பார்ப்போம். ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நிறைய சம்மர் வந்தனால நிறைய செடியெல்லாம் இருக்குது. இங்கே முன்னாடி ரொம்ப பிளான்ஸ் எல்லாம் இருக்காது இங்கே. அப்போ நாங்கள் வந்து பார்க்கும்போது நிறைய ஃபிஷ் எல்லாம் தெரியும். நான் இப்போ ஜாப்பனீஸ் கார்டனோட ஓவரால் வியூ தான் காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே ஒரு பிரிட்ஜ் இருக்குது இந்த பாண்டை தாண்டி போகிறதுக்கு. அங்கேயும் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த நான் சொன்ன ஜாப்பனீஸ் கார்டனோட பிரிட்ஜ். நம்ம இந்த பிரிட்ஜ் வழியோடி தான் வர போகிறோம். வாங்க மேலே போய் என்னென்ன ட்ரீஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான ட்ரீஸ் தான் இங்கே இருக்கும். நாங்கள் அதை பார்க்கறதுக்காகவே இந்த பார்க்குள்ள வருவோம். இதுதான் ஜாப்பனீஸ் கார்டனோட மெயின் ஏரியா. இந்த இதுல போட்டோ எடுக்கவே செம்மையா இருக்கும். எல்லாருமே இதில் தான் போட்டோ ஷூட் பண்ணுவாங்க. நம்மளும் ஒரு போட்டோ எடுத்துடலாம் வாங்க. இப்படி உட்காருவாங்க, இப்படி வைப்பாங்க, இப்படி ஒரு போட்டோ எடுப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இங்க எல்லாம் போட்டோ எடுக்கிறது. எல்லாம் லாவெண்டர் எல்லாம் நம்ம இந்தியாவில் பார்த்துருக்கவே மாட்டோம். இதுதான் லாவெண்டர் ட்ரீ. சூப்பராகவே இருக்கு. இது ஒரு பிளான்ட் தான், அழகா இருக்கு. இவ்வளவு நாளும் லாவெண்டர் பார்க்கவே இல்லை. இப்பதான் நான் இங்க பாக்குறேன். இந்த ட்ரீ எல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கலரே பார்க்க வித்தியாசமா இருக்கும். எல்லாரும் இதுலயும் ஒரு போட்டோ எடுத்துருவாங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஜாப்பனீஸ் பார்க்க நிறைய ஸ்பாட் இருக்கு இங்க போட்டோ எடுக்கிறதுக்காகவே. அதனாலேயே ப்ரீ வெட்டிங் ஷூட், போஸ்ட் வெட்டிங் ஷூட்ல எல்லாம் எல்லாருமே காஸ்டியூம்லாம் போட்டுட்டு வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸையும் கூட்டிட்டு வந்து இங்கேயே போட்டோ எடுப்பாங்க. ஜாப்பனீஸ் கார்டனுக்குள்ளே வந்தால் எல்லாமே பிளாக்பெர்ரியாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு நானும் ஏதோ ஒரு இதுதான் நினச்சிட்டேன். கிட்ட போய் பார்த்தா பிளாக்பெர்ரிஸு. இந்தியாவில் நம்ம பார்த்ததே இல்லை. நானும் யூகேயில் வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் நம்ம. ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளாக்பெர்ரிஸ். நம்ம இப்போ பிளாக்பெர்ரிஸை பறிக்கலாம். ரொம்ப முள்ளாக இருக்குது பிளாக்பெர்ரிஸில். ஆனால் பார்த்து பறிக்கணும். ஃப்ரெஷ்ஷாக பறித்த பிளாக்பெர்ரிஸை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது.
அவ்னம் பார்க்கோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பிளேஸ் இருக்கு. இது பார்ட் 1 தான். நான் நெக்ஸ்ட் பார்ட் 2வும் போடுறேன். அது இன்னும் நிறைய இடம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த பெரிய இடத்துல தான் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா போடுவாங்க. இப்போ கூட கார்னேஷன் டே நடந்துச்சு. இங்கே தான் வச்சு நடந்தது. அதுவும் உங்களுக்கு நான் ஒரு vlog-ஆவே போடுறேன். இங்கே ஒரு சின்ன பார்க் இருக்கு. பெரியவங்க எல்லாரும் அங்கே இருந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கும்போது குழந்தைங்க எல்லாம் இங்கே விளையாடிட்டு இருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற மாதிரி இல்லாமல் யூனிக்காக இருக்கும் இங்கே உள்ள இதெல்லாம். பார்க்கில் உள்ளது கேம்ஸே வித்தியாசமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி தான் இந்த கேம்ஸ் எல்லாம் இருக்கும். பார்க்குள்ளேயே ஒரு கெஃபே இருக்குது. இங்கே வந்து ஐஸ்கிரீம்ஸ், காஃபி எல்லாமே கிடைக்கும். பார்க் உள்ளே வர்றதே கொஞ்சம் தூரம் நடந்து தான் நம்ம உள்ளே வரணும். சப்போஸ் இப்போ நம்ம எதுவுமே வாங்கிட்டு வரல உள்ள அப்படின்னா ரிட்டர்ன் போய் தான் வாங்கணும். ஆனால் அது ரொம்ப தூரம், அதனால வெளியே போக ரொம்ப கஷ்டம். அதனால இங்கே வந்து ஐஸ்கிரீம்ஸ், குழந்தைங்க கேட்குற மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த கெஃபேக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ற இடம், அழகாக டைனிங் டேபிள்லாம் போட்டு இருக்கும். இதில் தான் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ரொம்ப அமைதியாக பேர்ட் சவுண்ட் கேட்டுகிட்டே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இங்கே பாருங்க. இங்கே ஒரு ஹைலைட் இருக்குது இந்த பார்க்கில். இங்கே என்னென்னா ஒரு ரிவர் இருக்குது இந்த பார்க்கில். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரிவரே. அதில் 3 பிரிட்ஜ் இருக்குது. ஒரு பிரிட்ஜில் ட்ரெயின் போகும், ஒரு பிரிட்ஜில் சைக்கிளில் போகலாம், அது பாத்வே. இன்னொரு பிரிட்ஜ் வந்து கொஞ்சம் பழசானனால அது யூஸ் ஆகாமல் இப்போ இருந்துகிட்ருக்கு. இதுதான் அந்த ரிவர். இது ஒரு ரோடு. இந்த ரோடு வழியாக தான் எல்லோரும் சைக்கிளிங் பண்ணிட்டுலாம் போவாங்க. இந்த ரோடு வழியாக எல்லாரும் எங்கே நடந்து வராங்கன்னா சிட்டி சென்டருக்கு நடந்து வராங்க. பக்கத்தில் உள்ள ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே இந்த ரோடு வழியாக தான் வாக்கிங், சைக்கிளிங் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போது வந்து சண்டே, அதனால எல்லோரும் சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் இல்லை, அதனால நிறைய பேர் இல்லைன்னா இந்த இடத்துலலாம் நடக்கிறதுக்கே பாதை இருக்காது. சைக்கிளில் போகும்போது ஃபுல்லுமே பெல் அடிச்சுட்டே தான் போகணும். அப்போ தான் தள்ளியே போவாங்க. இதுதான் அந்த ரிவரில் இந்த டைம் நிறைய தண்ணி இருக்குது. ஏன்னா மழை ஜாஸ்தியாக பெஞ்சிட்டே இருக்கிறனால தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது. காலையிலே பாருங்கள் எல்லாரும் டாக்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வாக்கிங் வந்திருக்காங்க. நிறைய டாக்ஸ் வரும் இங்கே. நான் ஒரு நாள் வெரைட்டியான டாக்ஸ் எல்லாம் வச்சு கூட ஒரு vlog போடுறேன். காற்று ரொம்ப ஃபாஸ்ட்டாக வீசிகிட்ருக்கு. மழை வர்ற மாதிரியே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துடும். நம்மளும் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பிரிட்ஜு. இந்த பாதையோடி தான் எல்லோரும் நடந்து போவாங்க. இந்த பிரிட்ஜ் எதை கனெக்ட் பண்ணோன்னா அந்த சைடில் உள்ள ஏரியாவை கனெக்ட் பண்ணுவோம். அப்போ அந்த பாதையோடி எல்லாருமே நடந்து இங்கே வந்துட்டு சர்ச்செல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது சிட்டி சென்டரில். அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே அந்த பாதையோடி போயிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரிட்ஜ். ஏன்னா அதில் வந்து லாக்கெல்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோமியோ ஜூலியட் மூவிலெலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். பிரிட்ஜில் எல்லாம் லாக்கெல்லாம் வச்சுப்பாங்க. அது வந்து லவ்வோட சிம்பிளுக்காக. இது இன்னொரு பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் தான் நம்ம நடந்து போக முடியாது. 3rd பிரிட்ஜு நான் காமிக்கிறேன். அந்த பேபிக்கு என் ஹஸ்பண்டோட சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கான். அதை சொல்லிட்டு போகிறாங்க, யுவர் பைக் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம். மழை வர்ற மாதிரியே இருக்குது. ஃபாஸ்ட்டாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லோரும் ஃபாஸ்ட்டாக நடந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து கிளைமேட் எப்படின்னு சொல்லவே முடியாது. உடனே வெயில் அடிச்சிடும்,
உடனே மழை வந்துடும். அவனம் பார்க்கை பற்றி சொல்ல நிறையவே இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.